Hi. Hey, hello, hi. நான் திவ்யா. If you remember me, ஒரு 2 years முன்னாடி நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சுத்தமாக வீடியோவே போட்டது ஸ்டாப் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். If you haven't checked them, so here it is. இந்த வீடியோ எதுக்குன்னா, I bought a brush 2 years ago. இது வந்து one step hair styler and dryer. இது வந்து revlon ஓட dupe இது. I got it from Flipkart. நிறைய டைம் ட்ரை பண்ணிட்டேன். ஒரு வீடியோவாக எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த வீடியோ எடுக்கிறேன். நான் எனக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் இங்கே சைட்லேயும் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ யா, let's get started. So this is how my hair looks when it is completely wet. பார்த்தா தெரியும் எண்டில் அந்த ஸ்க்ரன்ச்சஸ் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களோட ஹேர் ஒரு 80% ட்ரையாக இருந்தால் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஹேர் ஃபால்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 2 hours later. என்னோட ஹேர் இப்போ வந்து ஒரு 80% ட்ரையாக இருக்குது. நான் வந்து இந்த சீரம் யூஸ் பண்ணுறேன். இட்ஸ் த லிவான் ஃப்ரிஸ் கோ ஃப்ரிஸ் ஃபிலிப் ஹேர் சீரம். வாட் எவர் ஒர்க்ஸ் ஃபார் யூ இஸ் ஃபைன். எனக்கு இந்த லிவான் பல வருஷமாக யூஸ் பண்ணுறேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த ஹேர் எண்ட்ஸில் போட்டுக்கிட்டேன் 2 சைடும். ஸோ இதுதான் என்னோட பிஃபோர் ஹேர். ஸோ இப்போ வந்து நம்ம செக்ஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 செக்ஷன்ஸ் தான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த செக்ஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டைல் பண்ண போகிறேன். ஆஸ் யூ கேன் சீ கொஞ்சம் க்ரம்பியாக தான் இருக்குது. இப்போ நான் ஆன் பண்ணுறேன். இது ஆஃபில் இருக்குது. ஸோ ஓகே, நான் ஃபுல்லாகவே ஒன் சைடில் பண்ணிவிட்டு ஒன் சைடு பண்ணாமல் எப்படி இருந்துச்சுன்னா காட்டுறேன். ஸோ தட் யூ குட் see the difference. இது வந்து பண்ணல, இந்த சைடு பண்ணிட்டேன். இந்த சைடு பண்ணிட்டு வந்துடுறேன். எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. இட்ஸ் பெட்டர் டு யூஸ் அ ஹீட் ப்ரொடெக்டன்ட். அது இன்னும் உங்களுக்கு நல்லா ஒரு லிஃப்டப்பான ஒரு லுக் கொடுக்கும். என்கிட்ட இல்லாததுனால நான் வெறும் சீரம் வச்சு தான் யூஸ் பண்ணேன். அண்ட் அது முடிச்சுட்டு ஒரு சீரம் போட்டுக்கிட்டிங்கன்னா எவ்ரி திங் கம்ஸ் அண்டர் லாக். இந்த மாதிரி ஒரு மீடியம் லென்த் ஹேர் இருக்கவங்களுக்கு இது ஒரு 10 minutesலேயே ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளோ ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஆனால் லாங் ஹேர் வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு 1/2 hour அட்லீஸ்ட் மினிமம் போகும். பட் இதோட கான்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சவுண்டு வந்து பயங்கரமாக ஜாஸ்தி வரும். இதில் வந்து த்ரீ செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, லோ, மீடியம், ஹைன்னு. ஆனால் 3மே வந்து ஒரே லெவலில் தான் இருக்குது. 3தோட சவுண்டு இன்டென்சிட்டி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஐ டோன்ட் நோ வை தே ஹேவ் கெப்ட் 3 ஆப்ஷன்ஸ். 2 is this the hair fall. அஃப்கோர்ஸ் எல்லா ப்ளோ ட்ரைலையும் வர மாதிரியே இதுலேயும் வந்துட்டு ஹேர் ஃபால் பயங்கரமாக ஆகும். ஸோ இது ரெகுலர் யூஸ்க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் இஃப் யூ ஹேவ் எனி கைண்ட் ஆஃப் ஸ்பெஷல் அக்கேஷன் தென் திஸ் would be a good choice. நெக்ஸ்ட் இஸ் த ப்ரைஸ். ஒரு 700 rupeesக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளோ ட்ரை ப்ரஷ் இஸ் அ வெரி குட் ஆப்ஷன். ஸோ யூ கேன் ஜஸ்ட் கோ ஃபார் இட். இதோட டீட்டெயில்ஸ் அண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அங்கே போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ யா, இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை அமைத்திருங்க. பிகாஸ் இதுக்கப்புறம் நான் வந்து ரெகுலராக வீடியோ போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ யா, பாய்.